Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும், உயிரைக் கொல்லும். Drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிப்பதாகும். இந்த பறந்து விரிந்து கிடக்கிற சென்னை மாநகரத்தில் கட்ட பஞ்சாயத்து, லேண்ட் மாஃபியா மற்றும் போதைப் பொருள் சாம்ராஜ்யத்தோட தலைவன் காளி மற்றும் முத்துக்கு இடையில ஏற்படுற ஒரு சண்டையில் ஒரு நாள் காளி முத்துவை குத்தி கொன்னுட்டு தன்னோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு சின்ன வயசுலேயே அவன் தம்பி டேவிட் கிட்ட இந்த போதைப் பொருள் சாம்ராஜ்யத்தை கட்டி ஆளுற பொறுப்பை ஒப்படைச்சிட்டு ஜெயிலுக்குள்ளே போகிறான் காளி. ஹலோ அண்ணா, பசங்களுக்கெல்லாம் சரக்கு சப்ளை பண்ணியாச்சுண்ணே. ஓகேடா. அங்கே ஒரே போலீஸ் ரைடாக இருக்கு, பார்த்து சேஃபாவா. நான் பார்த்துக்கிறேண்ணே, வந்துடுறேன். அமீர் சார், சென்னையில் இப்போல்லாம் கொக்கைன் போன்ற போதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்கே, அதை தடுக்க நீங்க என்ன நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கீங்க? ஹலோ, எங்களால் முடிஞ்சது எல்லா நடவடிக்கையும் நாங்கள் எடுத்துன்னு தான் இருக்கோம். மக்களாக நீங்கள் சேஃபாக இருங்க. சீக்கிரமாக நாங்கள் குற்றவாளியை கண்டுபிடிச்சிரும். தம்பி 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 வேணாம் தம்பி, என்னால் அடி தாங்க முடியல தம்பி. ப்ளீஸ் தம்பி, என்னை விட்டுருங்க தம்பி. ப்ளீஸ் தம்பி, தம்பி அடி தாங்க முடியல தம்பி. இனிமேல் பக்கமே வர மாட்டேன் தம்பி. எங்கேயாவது ஓடி போயிருந்தப்பா. சரி, பொழைச்சு போ, உன உயிரோட விட்டுறேன். தேங்க்ஸ் தம்பி. ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு சிரிப்பு வர மாதிரி ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு ஓ. அதெல்லாம் எதுக்கு தம்பி? வேணாம், விட்டு தம்பி.
சுற்றாத தம்பி, வேணாம் தம்பி, வேணாம், நான் பண்ணிடுறேன் தம்பி, வேணாம் தம்பி, வேணாம், நான் பண்ணிடுறேன் தம்பி. ஏய் பாத்தியா, யாதன் வந்து கேட்டு பாரு நம்ம ஏரியால என்ன பத்தி. என்னப்பா பட்டன் போட்ட? பார்த்தா போலீஸ்ட்ட போட்டு கொடுக்கலாம். மச்சான் பாத்தியாடா நம்ம ஏரியா பசங்கன்னா கஞ்சா கோக்கைன்னு இறங்கிட்டானுங்கடா. பார்த்தேன்டா நானும் கேள்விப்பட்டேன். ஆனால் நம்ம என்ன பண்ணுறது? சினிமாலனா ஹீரோ வரலாம், ஆனால் ரியல் லைஃப்பில் நம்மளாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது. சரி கிளம்பலாமா? டேய் பாலி, அண்ணன் கிட்ட போய் இன்ட்ரடியூஸ் பண்றேன். அண்ணனை மாதிரி டப்பு டப்புன்னு வேலையை கத்துக்கிட்டு பெரிய ஆள் ஆயிடணும். என்னது நீ பெரிய ஆளா? சரி சரி, அண்ணனை ரெஸ்ட், இது போதும், வா வா. என்னடா டேவிட், சூர போதை. ஏய் என்னடா பொந்து மாதிரி இருக்கு, ஃபுல்லா பொட்டலம் போட்டுன்னு இருக்காங்க. வாடா. டேய் பொட்டி கேஸ்லயே மாட்டினது இல்லடா, பொட்டலம் கேஸ்லாம் மாட்டினா அவள் தான்டா. வாடா வாடா, பாத்துக்கலாம், வா. வணங்கண்ணா. ஏய் யாரா அவன்? இவன் எதுக்குடா இங்க கூட்டு வந்த? உன்னையே எத்தனை தடவை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நோ, நம்ம புள்ளண்ணா அவன். தொழில் கத்துலான்னு கூட்டு வந்திருக்கிறேன். நீயே தொழிலுக்கு புதுசு, இதுல எவனையோ கூட்டு வர? டேய் சேர்த்துக்கடா. ஆனா ஒண்ணு, இவனால எனக்கோ நம்ம பசங்களுக்கோ ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா வையி, பார்த்தா முதல்ல ஒன்னதான் போடுவேன். நோ, நீ ஏன்னா சூடாகுற? நான் பாத்துக்கிறேன். அடிங்க, இன்னொரு தடவை இந்த மாதிரி குசும் வேலை பார்த்துருந்த அவ்வளவுதான் உன்ன. என்ன சொல்லுண்ணா? என்ன டேவிடு, அந்த தாசில்தார் மேட்ரு என்ன ஆச்சு? கையெழுத்து போட சொன்னேனே, போட்டானா இல்லையா அவன்? அண்ணே, அந்த தாசில்தார் ஒரே சிக்கன் கொடுத்துனே இருக்கானே, பேசாம ஒரேடி அவனை போட்டுருவா. டேய் அதெல்லாம் வேணாம். அவனுக்கு பொண்டாட்டிங்க குழந்தை குட்டிங்களா இருக்குமேடா, அதெல்லாம் விசாரிச்சியா? அண்ணே, அவனுக்கு பொண்டாட்டிலாம் இல்லைண்ணே, ஒரே ஒரு பையன் மட்டும்தான் இருக்கான். சரி, அவன் புள்ளிய தூக்கிடு, 2 நாள் வச்சு தாக்கல் பண்ணுன்னு அவனே ஓடி வந்து கையெழுத்து போடுவான். அப்படியாண்ணே? சரிண்ணா. ம், சரிடா சரிடா. சரிண்ணா, நீ எப்படிண்ணா இருக்கா? இல்லைண்ணா, நம்ம அட்வொகேட் கிட்ட பேசிட்டேன், இன்னும் கொஞ்ச நாளில் பெயில் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாண்ணா. நீ ஒன்றும் கவலைப்படாதண்ணா, சீக்கிரமாக உன்னை வெளில கொண்டாந்துருவேன். டேய் அதெல்லாம் இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லைடா, இங்கே எல்லாம் என் கண்ட்ரோல் தான். சரிடா வச்சிடுறேன், நீ வேலையை முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் அடி. ஆ சரிண்ணா சரிண்ணா. ஓகேடா. யாரு டேவிடு? அண்ணனா?
மணி மாலிக்கு நான் சொல்கிறது 2 பேரும் நல்லா கேட்டுக்கங்க. அந்த தாசில்தார் பையனை அண்ணன் தூக்கிட சொல்லிட்டாரு. இப்போ என்ன பண்ணுறீங்க? நீங்கள் 2 பேர் போய் தூக்கிட்டு நம்ம இடத்துக்கு வந்துடுங்க. இதான் பிளானு. மிஸ் ஆகக்கூடாது இந்த வாட்டி, பார்த்துக்குங்க. என்னை வீட்டுக்கு விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும். விடுங்க. டேய் மாலிக், அந்த தாசில்தாருக்கு ஃபோனை போடு. விடுங்க. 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 யோ தாசில்தாரே, கையெழுத்து போட மாட்டேன்னு அவ்வளோ தொகுர்னியாமே. இப்போ உன் புள்ள என்கிட்ட. ஏய், ஏன் புள்ள உங்ககிட்டயா? காலையிலேயே வெறுப்பேத்திட்டு இருக்க? எனக்கு என்ன வேற சோழியில நினைச்சிட்டு இருக்கியா? ஏற்கனவே இங்க குறைச்சு கொடுத்துட்டு இருக்கானுங்க. இதுல நீ யாரும் இல்லையா புதுசா? சென்னையில் எங்கள் அண்ணன் நிலம் கேட்டு கொடுக்காத ஆளே இல்லை. நீ 2 கிரவுண்டு நிலத்தை வச்சுக்கின்னு இவ்வளோ பேசிட்டு இருக்க. ஏது நிலமா? மணி, ஃபோனை கொஞ்சம் ஸ்பீக்கரில் போடேன். நீயம்ல டேவிடு, நாம பேசி தீர்த்துக்கலாமே. அவனை விட்டுருடா, அவன் ஒன்றும் பண்ணிடாதீங்களா? கையுக்கு போட்டு இவனுங்களாம் சொல்ல விதத்தில் சொன்னாதான் கேட்பானுங்க போல. டேவிடு, பையனை வீட்டில் விட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுறேன். ஹலோ, அண்ணன் பேசுறேன்டா. சொல்லுண்ணா. நீ அந்த புது பையனும் போயிட்டு ராஜநட்டியில் சரக்கு வாங்கிட்டு வந்துருங்க. ம், ஆ சரிண்ணா, ஓகேண்ணா. டேய் வா போலாம். Cheers. மணி மணி ஆமா, அந்த மாலிக் எங்க? ஆலியக்கான எங்க போனா? டேவிடு, நான் அப்பவே சொல்லலாம் தான் இருந்தேன். டென்ஷன் ஆவன் தான் சொல்ல. என்னாச்சு? அந்த காலேஜ் பசங்களுக்கு சரக்கு கொடுக்கலான்னு போனோம்ல. ஆமா, எஸ்ஐ கணேசன் இருக்கான்ல, ரவுண்ட் அப் பண்ணிட்டான்ப்பா. அதுல இருந்து பையன் அப்ஸ்காண்டு. பிரச்சனை ஒன்றும் இல்லையே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் நம்ம பையன் ஃபுல்லா பாத்துப்பான். அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? இன்னொரு மேட்ரு தெரியுமா உனக்கு? என்னது? நம்ம சேகர் இருக்கான்ல, சேகர். ஆமா. நம்ம சேகர்ப்பா ஆ ரிலீஸ் ஆயிட்டான். சரி, மாப்பு இன்னைக்கு வரான். அப்படியா? வரான் நம்ம மாப்பு. சொல்லிட்டியா? நம்ம எங்க இருக்குன்னு சொல்லிட்டியா? அதெல்லாம் பக்காவா சொல்லியாச்சு. வரான் மாப்பிள்ள, இங்க எங்கறான் பாரு. சூப்பர். வாயா சேகரு. என்ன சேகரு, எப்படி இருக்க? நல்லா இருக்கம்பா. இங்க தான் வரியானா நேரா? நேரம் இங்கே தான் வரேன். டேய் பாத்து. இல்லைப்பா வேணாம். குட்டியான்னா? அப்படிலாம் இல்லை. தானே பார்த்தேன். நான் இங்கே நிக்கிறேன். அண்ணன் சொன்ன மாதிரி போய் அவங்க இருந்து பொட்டலத்தை மட்டும் வாங்கிட்டு வா. சரிண்ணே. மாலடே, மூஞ்சில வச்சு கெட்டு போடா. ஒத்த அப்படியே போற போடா. வாவதான் சீனா போட்டுதானே இவன். இந்த வேலையை பக்காவா முடிச்சுட்டு சீக்கிரமா இவன் இடத்துக்கு நம்ம வரணும். பாஸ்வேர்டு சார்லி. இது கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம். சார், நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். சந்தேகப்படுற மாதிரி யாரும் இன்னும் வரல. டேய் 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 போலீஸ்ரா. டேய் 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 நில்றா டேய். டேய் யாரா நீ? டேய் நில்றா டேய். வண்டி எங்கடா எடுத்து போற? டேய் நில்றா. டேய் டேய் நில்றா டேய். என்னடா தனியா வர? சரக்கு எங்கடா? நீ மட்டும் வர? பையன் வந்துருவானா? ஓத்தா என்னடா விளையாட்டு காமிச்சிடுறீங்களா? சரக்கோட வேல்யூ என்ன தெரியுமாடா உனக்கு? நான் அதெல்லாம் இல்லைண்ணா. பையன் வந்துருவானா? ஒருத்த 2 பேர் சேர்ந்து பிளான போட்டு கேம் விளையாட கேம், அதுவும் என்கிட்டயே போன போடுறா. ஸ்பீக்கர்ல போடுறா. போகையில அந்த புள்ள பொண்ணு மாறி பொக்குன்னு சிரிக்கையில முத்து மாறி கால் கொலுச இள வெள்ளி மாறி போடா அவ மாறி யாரு பொழி. நான் ஃபோன் எடுக்கலண்ணா. ஏய் போகையில அந்த புள்ள பொண்ணு மாதிரி பொக்குன்னு சிரிக்கையில முத்து மாதிரி. நீ என்னடா சதஞ்சு போய் நிக்கிற? அம்மா ஏய் எங்க போன? போலீஸ்கிட்ட ஏதாச்சும் மாட்டினியா? இங்க எப்படி வந்த? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. அங்கே ஒரு காலி இருந்ததா பேகை மாற்றிட்டு காலி ஆகிட்டேன். சேகர், பைக் எங்கேயாவது மறைச்சு வச்சு சொல்லிடு. போலீஸ்க்கு தெரியாம பாத்துக்க. பையன் கண்டிப்பா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பான், பாத்துக்க. சரிப்பா. ஹலோ அர்ஜுனே. ஹலோ ஹலோ. டேய் அர்ஜுனே, என்னடா ஆச்சு? பைக்கை ஆட்டே போட்டானுங்கன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. என்னடா ஆச்சு? ஆமாடா. போலீஸ்ல கேஸ் குத்தாச்சாடா? பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஆனால் பைக் எடுக்கணும்னு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. சரி மாமே, ஃபீல் பண்ணிட்டு இருக்காது, அதெல்லாம் கச்சிரும்டா. சரி மாமே, நான் நம்ம ஏரியா பசங்களோட டீ கடையாண்ட உட்காந்துருக்கேன், நீயும் வா. டேய் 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 நான்லாம் வரலடா. நீ மூடிட்டு வந்து சேரு, அவள் தான். டேய் ஹலோ,
டேய் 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 ஹலோ ஹலோ. டேய் விட்றா மச்சான், பைக் தானே பார்த்துக்கலாம், கிடைச்சிரும். அண்ணா ஒரு டீ. டேய் என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு? டேய் சொல்றா. சொல்ல மாட்டேன் மச்சான் நீ அந்த கல்யாணத்துல வந்து போடுற அப்பதான் இவன் சொல்லுவான். சொல்டான்றா. சொல்லி சொல்லி சொல்லி. நாங்கள் ட்ரக்ஸை கைமாற்ற வந்தப்ப பயங்கர சிக்கமாயிடுச்சு. அப்போ தான் உன் வண்டியை ஏடிஎம் வாசலில் பார்த்தேன் சாவியோட. போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்க உன் வண்டியை எடுத்தேன். என்னது ட்ரக்ஸா? ஆமாம் மச்சான், இது ட்ரக்ஸ் விஷயமா இருக்குடா. போலீஸ் கிட்ட போகிறது தான் பெஸ்ட்டு. அவன் சொல்கிறது தான்டா கரெக்டு. ஏய் என்னையா சொல்ற? பாலுவ அர்ஜுன் பையன் போலீஸ்கிட்ட புடிச்சு குத்துறானாப்பா. அண்ணா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அந்த பையன் மாட்டினா நீ தான் பொறுப்புன்னு சொன்னனா? ஆமாண்ணா ஆமாண்ணா, விட்டுறா வலிக்குதுண்ணா. சொன்னனா? ஆமாண்ணா. அப்புறம் எப்படி அவன் மாட்டினான்? நான் அவனை உள்ளதானா இருக்க சொன்னேன். அவன் எப்படி மாட்டினான்னு தெரியல. நான் விட்டுறா. ஒருவேளை அவன் மாட்டினா என்ன பண்ணுவேன்னு சொன்னான்? அண்ணா ப்ளீஸ்ண்ணா, விட்டுண்ணா. அண்ணா. இந்த பாட் கிளியர் பண்ணுங்கடா. கொஞ்ச நாள் பசங்களை சரக்க கைமாத்த வேணான்னு சொல்லு. டேவிடு ஒரு மேட்ரு இருக்கு. டேவிடு அன்னைக்கு பால் எடுத்துட்டு வந்த பைக்கு அது அர்ஜுனோட பைக்கா? அர்ஜுனுக்கு போனை போட்டு 4 காட்டு காட்டுப்பா. அப்படின்ற? ஆமா டேவிடு. ஹலோ ஹலோ ஹலோ. ஏய் யாரா அவன் ஃபோனை போட்டு பேசாம இருக்கான்? டேய் தம்பி, எல்லாம் உனக்கு வேண்டப்பட்டவன் தான்டா. வேண்டப்பட்டவனா? டேய் எவன்டா அவன் ஃபோனை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கான்? ஒத்தா டேய், ஒழுங்கா படிச்சியா, வேலைக்கு போனியா, நல்ல ஃபிகரா பார்த்து உஷார் பண்ணியா, லைஃப்ல செட்டில் ஆனமான்னு போங்களேண்டா. அதை விட்டு ஏன்டா என்ன மாதிரி ஆளுங்களுக்குலாம் வந்து மாட்டிக்கிறீங்க? வண்டி தானடா, போனா போட்டோம், இன்னொன்னு வாங்கிக்க. அதை விட்டு போலீஸ் போய் நொட்டுவியா? ஓ நானும் என்னடா போலீஸ் கிட்ட போயும் போலீஸ் எந்த ஆக்ஷனும் எடுக்கலையேன்னு நினைச்சிட்டு இருந்தா. ஓ அப்போ நீ தான் அந்த வில்லனா? ஏய் செல்லக்குட்டி, இப்பதான் அதுவே உனக்கு தெரியுதா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏழைய புடிச்சு போலீஸ்கிட்ட ஒப்படைப்ப? ஆமாண்டா, அவனை வச்சே உங்க எல்லாரையும் காலி பண்றேன். பாக்குறியா? டேய் பொட்டை மாதிரி சின்ன பசங்களை வச்சு கஞ்சா வித்துட்டு நீ சேஃபா உள்ள உட்காந்துருக்க. ஆம்பளை இருந்தா வெளில வாடா. டேய் உன்கிட்ட உன்னை சொல்லிட்டே செய்யறேன். என் ஆளு ஒருத்தன் உள்ள புடிச்சு கொடுத்தல்ல, அவனை உள்ள வச்சே போடுறேன். முடிஞ்சா தடுத்து பாடுறான், அப்படியே முடிஞ்சா தடுத்து பாடுறான்.
ஹலோ ஹலோ டேய் ஐம் வெயிட்டிங் தான் சொல்ல போறியா என்ன? சிப் போன வையே. ஹலோ சொல்கிறா. டேய் அன்னைக்கு நம்ம போலீஸ் கிட்ட ஒருத்தனை பிடிச்சு குத்தோம்ல, ஆமாம். அவன் ஜெயிலே செத்துட்டான்டா. டேய் என்னடா சொல்கிற? டேய் முதல்ல போய் நியூஸை பாருடா. சற்று முன் கிடைத்த செய்தி. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொக்கைன் போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட வழக்கில் ஒருவர் பிடிபட்டார். சற்று முன் அவர் சிறையில் உயிரிழந்ததாக காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். அது தொடர்பாக காவல்துறையினர் பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர். ஹலோ என்னடா தம்பி நியூஸ் பார்த்துட்டு இருக்க போல? என்னமோ போன தடவை பெரிய புட்டிங்க மாதிரி பேசுன, இப்ப பேச்சே காணோம். சார் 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 எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார். நீங்கள் என் வண்டியை மட்டும் கொடுத்துருங்க, நான் எந்த பிரச்சனையும் பண்ண போயிடுறேன் சார். இதோ பாருங்கடா, இவர் நம்ம பிசினஸ நிறுத்துவாராம். நம்ம இவர் பைக்கை கொண்டு போய் கொடுத்துட்டு வரணுமா? சார் இப்போ நீங்கள் என்ன சார் பண்ண சொல்றீங்க? இங்க பாரு, உன்னால நின்று இந்த பிசினஸ் திரும்ப உன்னாலதான் ஸ்டார்ட் ஆகணும். இனிமே அந்த பசங்களுக்கு பதிலா நீ தான் பொருளை கை மாத்தணும். அதெல்லாம் என்னால் முடியாது. டேய் தம்பி தம்பி, உனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன், மொத்தல்ல அத பாரு. டேய் பாட், இந்த பைக்கெல்லாம் எரிக்க தெரிஞ்ச எனக்கு பார்த்தா உன் பைக் எரிக்க தெரியாதா? உன் பைக் எரிக்க எவ்வளோ நேரண்டாகும்? சார் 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 ப்ளீஸ் சார் என்னை விட்டுருங்க சார். என் பைக்கை மட்டும் கொடுத்துருங்க சார், நான் போயிடுறேன் சார். உங்கள் பேச்சுக்கே வரல சார், ப்ளீஸ் சார். இங்க பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உன்னால நின்ன இந்த பிசினஸ் திரும்ப உன்னாலதான் ஸ்டார்ட் ஆகணும். ப்ளீஸ் சார். உனக்கு வேற ஆப்ஷனே இல்ல. நாளைக்கு காலைல நான் சொல்ற இடத்துக்கு வா. அதை விட்டு ஏதாவது தில்லாலங்கடி வேலை பார்க்கணும்னு நினைச்சினா வையே. அடுத்தது உன் பைக்கு தான். ஹலோ, ஆ நீ சொன்ன இடத்துக்கு வந்துட்டேன். அங்கே பையன் குல்லா போட்டுட்டு உனக்காக தான் ரொம்ப நேரமாக பேக்கோட காத்துட்ருக்கான். அவனாண்ட போயிட்டு அந்த பேக்கை வாங்கிக்கின்னு எனக்கு ஃபோன் அடி. பே சீக்கிரம் பே. ம் ஓகே. என்னடா வேலைக்கு புதுசா? என்னடா வெறப்பாவே நிற்கிற? கோட் சார்லி. ஹலோ, நீ சொன்ன மாதிரி சரக்கு வாங்கிட்டேன்.
ஆ சரி. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? நம்ம ரொம்ப நாள் கஸ்டமர் ஒருத்தி காலேஜ் வாசல்ல சிவப்பு கலர் கட்டம் போட்ட சொக்கா போட்டுட்டு உனக்காக தான் காத்துட்டு இருப்பா. அவளாண்ட போய் சரக்கை கொடுத்துரு. பார்த்து ஜாக்கிரதையாப்படா. சரி. நான் வாழ்க்கையில் பண்ண முதல் தப்பும் இதுதான், கடைசி தப்பும் இதுவாக தான் இருக்கும். நான் எந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு நினச்சேனோ அதே தப்பை டேவிட் நினச்சி பண்ணிட்டு இருக்கேன். இந்த கொக்கைனை என் மூலியமாக சப்ளை பண்ணி பல யங்ஸ்டர்ஸ் வாழ்க்கை கெடுத்துட்டு இருக்கேன். ஜெய் டேய் உனக்கு என்ன ஆச்சு? அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல. இப்ப சொல்ல போறியா இல்ல அப்புறம் உன்கிட்ட பேசவே மாட்டேன். அர்ஜுன், எல்லா ப்ராப்ளம்க்கும் சொல்யூஷன் இருக்கு. அவங்கவுங்க ப்ராப்ளம்க்கு அவங்கவுங்க தான் சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். நீ முதல்ல உன் எமோஷனை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கோ. அப்புறம் நீ உட்காந்து யோசி. அப்போதான் உனக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் கிடைக்கும். எல்லா ப்ராப்ளம்க்கும் சொல்யூஷன் இருக்கு. அவங்கவுங்க ப்ராப்ளம்க்கு அவங்கவுங்க தான் சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். ஹலோ. இன்னைக்கு சரக்க நீ கொடுக்க வேணாம். எங்க ஆள் ஒருத்தன் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நீ சரக்க அவன்கிட்ட கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம ஓடிடு. சரி. டேய், திருந்தவே மாட்டியா நீ? என்னடா சொன்ன உங்ககிட்ட? அதை விட்டு புடுங்கிக்கிட்டு இருக்கா? இந்த நாயை அடிச்சு ட்ரெயின் ட்ராக்ல தூக்கி போடுங்கடா. இவனை பார்த்தாலே எரிச்ச மயிரா இருக்கு.
டேவிடே, அண்ணன் லைன்ல. ஹலோ அண்ணா, சொல்லுண்ணா. சரிண்ணா. சரி, நான் பார்த்துக்கிறேண்ணா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. நான் பார்த்துக்கிறேண்ணா. வர சொல்கிறேண்ணா. நீ ஃப்ரீயாக உன்னை நான் பார்த்துண்ணே வர சொல்கிறேண்ணா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. மணி, டேய் மணி. அண்ணா உன்னை வர சொல்லியிருக்காரு, என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துரு. சரி. நானும் பசங்களை போய் சாப்பிட்டு வந்துடுறோம். ம். ஏன்டா எப்படி இருந்தாலும் மாட்டிப்போன்னு தெரிஞ்சே ஏன்டா இந்த ஹீரோயிசம் காட்டுறீங்க? எவன்டா மாட்டினா? லிசன் கேர்ஃபுல்லி. நான் என்ன பண்ணாலும் டேவிட் கண்டுபிடிச்சிருவான். இந்த ஜிபிஎஸ்ஸை நீ உன் மொபைலில் லிங்க் பண்ணிக்க. இன்கேஸ் நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலனா நீ அதை ட்ராக் பண்ணி அந்த லொக்கேஷன் அவளுக்கு அனுப்பிச்சிரு. நீ அந்த லொக்கேஷனுக்கு போலீஸை கூப்பிட்டு வந்துடு. மாட்டினா கண்டிப்பாக டேவிட் இருக்கிற இடத்துக்கு தான் கூப்பிட்டு போவாங்க. அதான் நமக்கு இருக்கிற ஒரே சான்ஸ். சென்னையில் நேற்று இரவு கொக்கைன் போன்ற போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதில் முக்கிய குற்றவாளியான டேவிட் மற்றும் கூட்டாளிகள் தப்பியோட்டம். காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். 20 கிலோ கொக்கைனை சீஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் இதில் பல பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. சீக்கிரமாக நாங்கள் குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவோம். டேவிட்ண்ணா, அண்ணன் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆக போகிறாராமே. அந்த சரக்கு மேட்டிலேருந்து ஆனோட சூடே குறையில போல. ஆனா ரொம்ப நாளா எனக்கு ஒரு டவுட்ண்ணா, நம்மள இருக்க அந்த எந்த பிசையும் விட்டது இல்லையே, இந்த அர்ஜுன் பையனை மட்டும் எப்படி விட்டீங்க?
அவன் தான் என்னை விட்டான். உன்னை போலீஸில் போட்டு கொடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் உன் ஆள் உள்ளே வச்சு போட தெரிஞ்ச உனக்கு திருப்பி வெளில வருது கஷ்டமா என்ன? இப்போ கூட ஒன்று போட்டு தள்ளிட்டு ஏன் சேஃப்டிக்காக தான் ஒன்று சுட்டேன் என்னால் சொல்ல முடியும். ஆனால் ஒரு சின்ன பையன் உனக்கு உயிர் பிச்சை போட்டாங்கிறது மனசில் வச்சுட்டு போய் வாழ போ. போடா. என்னென்ன சொல்றீங்க? அவங்க பையன் அப்படியே விட்டுலான்றியா? அவ்வளோ சீக்கிரம் அவனை விட்டு நினைச்சியா? ஆக்ஷன். அடிங்க. இன்னொரு தடவை சாரிப்பா. அடிங்க. அவ்வளவுதான். இதுவும் சரியில்லை. நீங்க தான் ஆக்ஷன். மச்சான் பண்றா. துடிடா. துடிடா. இருடா, என்ன இவ்வளோ ஹைட் இருக்க? கட் ஆகுது தலை.